ஹாய், வெல்கம் டு அம்தான் விஷ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏர்ஃபுல்லோட வாட்டர் ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோன்ட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரூவெல்லாம் நம்ம கழட்டணும்னு தேவையில்லை. கீழே வந்து லாக் டைப் தான் வச்சுருக்காங்க. இந்த லாக்கை வந்து இது டேப் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இது வந்து என்ன பண்ணணும், லைட்டாக கீழேருந்து மேலே ப்ரெஸ் பண்ணி லெஃப்ட் சைடு திருப்பினீங்கன்னா அழகாக வந்துடும். வந்தோடனே லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும் அழகாக ஃபில்ட்ரு. அப்புறம் வந்து என்ன பண்ணணும், இந்த வாட்டர் நிற்கிதுல லைட்டாக அந்த டேப்பில், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபில்ட்ரு, இந்த வாட்டர் ஃபில்ட்ரு வந்து சும்மா எதுவும் தேவையில்லை, கையாட்டி அழகாக இப்படி லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும் அழகாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ டெஸ்ட் இருக்குண்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணாமல் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தண்ணி வந்து வேகமாக ஃபோர்ஸாக இருக்காது, லேஸாகும், டைமிங் வந்து ரொம்ப லேட்டாகும். அதுக்கப்புறம் அதனால இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கழட்டி வாஷ் பண்ண. இந்த மாதிரி தண்ணி வந்து இதில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், பக்கெட் வேறு பக்கெட், இந்த பக்கெட்லேயே எடுத்து அழகாக ஊற்றிடணும் தண்ணி. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து வாஷ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் க்ளீன் பண்ணணும். அதுக்காக லைட்டாக தண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இதை முதல்ல லைட்டாக வாஷ் பண்ணிட்டு காமிச்சிங்கன்னா போதும், அழகாக டெஸ்ட்டெல்லாம் வெளியாக. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு நமக்கு சோப்பு சும்மா டிஷ்வாஷர் லிக்விடை போட்டு லைட்டாக திருப்பி மேலே, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு டெஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால வேறு எதுவும் இல்லை. இது வந்து வாட்டர் ஃபில்ட்ரு தான், வாட்டர் தான் ஃபில்ட்ரு பண்ணும். டேங்கில் உள்ள டெஸ்ட்டு, பைப்பு லைனில் உள்ள டெஸ்ட்டை தான் நமக்கு ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே வந்து தண்ணி வந்து வரும். அதுக்காக அதை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 2 months ஒன்ஸ் க்ளீன் பண்ணி போடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து தண்ணி லேசாக ஊற்றுதா, மிஷின் வீணாக போயிடுச்சுன்னா நினைக்கக்கூடாது. இது வந்து இந்த ஃபில்டரை கழட்டி பார்க்கணும். பின்னாடி உள்ள ஃபில்டரை கழட்டி யாராச்சும், நீங்கள் லேடிஸே கழட்டி பண்ணலாம், லேடிஸு ஜென்ஸ் யாராச்சும் உடனே வந்து கம்பெனிக்கெல்லாம் ஃபோன் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் இதை கழட்டி போட்டால் கூட உள்ளே உள்ள ஃபில்ட்ரு வந்து தெரியும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வேகமாக வரும். இதை வந்து என்ன பண்ணணுன்னா, லைட்டாக பழைய துணியை வச்சு ஏதாச்சும் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லாட்டி லேசாக தண்ணி இதிலே விட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு தண்ணியை வெளியே ஊற்றிடலாம். அதனால் மிஷினில் போகாது, மிஷினுக்கும் எந்த பாதிப்பும் வராது. வாங்க எப்படி மாட்டலாம்னு நாங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த லாக் வந்து மேலே இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. பிடிக்கிற மாதிரி இந்த லாக்கு மேலே இருக்கணும். லைட்டாக ரொம்பலாம் பண்ணணும், லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணினாலே போதும், லாக் ஆகிடும். அதே மாதிரி லைட்டாக அப்படி வச்சு இது மாட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் ஒன்று அப்படி வச்சு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. லாக் ஆகிடுச்சு. லாக் ஆனதுக்கப்புறம் நல்லா செக் பண்ணிட்டு லைட்டாக டேப்பை திருப்பி பார்க்கணும், லீக்கேஜ் எதுவும் இருக்காண்டு. தண்ணி இறங்குறது தெரியுது பாருங்கள், இறங்கிருச்சு ஃபுல்லாக, லீக்கேஜ் எதுவும் இல்லை, தண்ணி எதுவும் ஊற்றலை. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி எப்படி மாட்டியிருப்பீங்கன்னு பாருங்கள். இது வந்து 2 months ஒன்ஸ் 3 months ஒன்ஸ் க்ளீன் பண்ணும். அப்படி உங்களுக்கு தெரியலைன்னா இந்த இடத்துல பிளாக்காக இருக்கும், ஸ்டார்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல பிளாக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாட்டர் பைப் ஆஃப் பண்ணிட்டு இதை ரிமூவ் பண்ணிட்டு போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ guys.